ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த பேரட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பேரட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. அவங்களால பார்த்துக்க முடியல அப்படின்றதுனால கொடுத்தாங்க. இது எத்தனை வார குஞ்சு நல்லா எனக்கு தெரியலைங்க. அவங்களும் ஏதோ தோட்டத்தில் கிடச்சி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பயப்படுதுங்க, டென்ஷனாக இருக்குது. எப்போவுமே நம்ம பக்கத்தில் போனாலே ஒரு மாதிரி பயந்து ஓடி ஒளிஞ்சிருது. இதை மேக்ஸிமம் நான் ரூமில் இருக்கும்போது ரூமில் தனியாக இதை வெளியே விடுவேன். மற்ற டைமில் நான் இதை கேஜில் தான் வச்சுருப்பேங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நாய் இருக்குது. அதை தவிர பூனையும் நிறையா வெளியே இருந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம பார்க்குறோன்னு தெரிஞ்சால் எங்கேயாவது ஒளிஞ்சிருவாங்க. நம்ம பார்க்காட்ட மாத்திரம்தான் அவங்க பாட்டுக்கு அவங்க நடந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம பார்க்கும்போது எப்போவுமே படுத்துகிட்டே தான் இருப்பாங்க. நாம் அவங்கள பார்த்தாவே உடனே எங்காவது போய் ஒளிஞ்சிடுறாங்க. அதனால் அவங்க பார்க்காத டைமில் நான் இதை எடுத்திருக்கேன். அதையும் கவனிக்கிறாங்க பாருங்கள். ஸ்லைட்டாக சவுண்டு கேட்டாலும் டக்குன்னு ஒளிஞ்சிருவாங்க. ரொம்ப வீக்காக தான் இருக்காங்க. அதனால் சாப்பிட்றதும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க. நான் இந்த ஸ்டேஜில் தான் எடுத்திருக்கேங்க. இது எத்தனை வார குஞ்சுன்னெல்லாம் தெரியாது. தூங்கும்போது கூட அலர்ட்டாக தான் இருப்பாங்க. லைட்டாக சவுண்டு கேட்டாலும் எழுந்துருவாங்க. கேஜ்லேயே இருந்தால் அப்படியே ரொம்ப டல்லாக இருப்பாங்க. அப்படின்றதுனால இதை வெளியவே விட்டுருக்கேங்க ரூமில். நைட்லலாம் கேஜில் ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்தா நைட்லலாம் நடக்கிறாங்க. ஆனால் நாம் பார்க்கும்போது படுத்துடுறாங்க. இவர் கொஞ்சம் பயப்பட மாட்டாருங்க. ஆனால் இனி ஒரு பேரட் ரொம்ப பயப்படுது. இன்னொரு பேரட் எப்போவுமே உட்கார்ந்தே இருக்கிறது இல்லை. டக்குன்னு தலையை கீழே வச்சிருதுங்க. நான் பார்க்காத போது மாத்திரம் எழுந்து நடந்துட்டுருக்கோம். நைட்லலாம் கூட நடக்கிற சத்தம் கேட்கும். கீழே விட்டாலும் அவர் மாத்திரம் எங்காவது ஒளிஞ்சிருவார். இது மேலா ஃபீமேலான்றதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. இவங்க வந்ததுனால இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி இந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன். நான் குக்கிங் வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.